சாலை விபத்துக்கள் நடப்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணங்களை 5 வகையா பிரிக்கலாம். முதலாவது மனித காரணம். வேகமா ஓட்டுறது, செல்போன் பேசிக்கிட்டே ஓட்டுறது, இல்லைன்னா மெசேஜ் பண்ணிக்கிட்டே ஓட்டுறது, தூக்கத்துல ஓட்டுறது, சோர்வு நிலையில ஓட்டுறது, மதுபானம் அல்லது போதைப் பொருட்களை பயன்படுத்திட்டு ஓட்டுறது, போக்குவரத்து விதிகளை மீறுறது, அனுபவம் இல்லாதவங்க நியூ டிரைவர்ஸ் ஓட்டுறது. 2வது சாலை காரணம். குழிகள், சேதமடைந்த சாலைகள், மழை பெஞ்சதுனால சேறு சகதி வழுகிறது, நைட்டில் சரியான லைட்டில் சாலைகளில் சைடில் சரியான சைன் போர்டுகள் இல்லாம. 2வது சாலை காரணம். 3வது வாகன காரணம். பிரேக் இல்லாதது, டயர்ல காற்று இல்லாதது, லைட்டு வேலை செய்யாதது, வாகனத்தை சரியா சர்வீஸ் பண்ணாது. 4வது இயற்கையா இருக்கிற காரணம். மழை, பனி, மூடு பனி, காற்று அடித்ததுனால மரம் சாலையில விழுந்து கிடக்கிறது, நாய், மாடு போன்ற விலங்குகள் திடீரென சாலையை கிராஸ் பண்ணி போறது. 5வது குழந்தைகள் திடீரென சாலையில ஓடுவது. ரோட்டில் நடக்கிறவங்க கவனம் இல்லாம கிராஸ் பண்றது. அது இல்லாம தவறான ஓவர்டேக். கவனமாக ஓட்டுங்க, ஜாக்கிரதையா ஓட்டு. நன்றி மக்களே.